ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி ஒரு மிரர் மாட்டுற மாதிரி தான். ஜஸ்ட் லைக் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு கம்பி சும்மா பாருங்கள், இந்த மாதிரி மாட்டுறதுனா இப்படி மாட்டி விட்டால் போதும், அவ்வளோதான். ஸோ ஐஎஸ்ஐயோடு இருக்கக்கூடியதான் எலமெண்ட்டு தெர்மோஸ்டாட். தண்ணி இல்லைனாலும் ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும். இனிஷியலி உங்களுக்கு சொன்னது என்னென்னா 1 கிலோ 200 கிராம் தான் வெயிட்டு. ஒரு வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளம்பர் எலக்ட்ரிஷியன் வேண்டாம், வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எங்கே வேணாலும் எடுத்துக்கிட்டு போகலாம். வேறு என்ன நம்ம இமேஜினேஷன் வேணும்? 7 வருஷம் கேரண்டி. ஸோ ஹாய் கைஸ், என் பேர் வச்சன். இன்றைக்கி விலாகில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்கோம். ஸோ ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கார் வாஷர் வீடியோ வந்து ஈரோட்டில் பண்ணியிருந்தோம். ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்பில் பண்ணியிருந்தோம். இப்போ குளிர் சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்களா, ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வந்து வாட்டர் ஹீட்டர் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட்டருங்கிறது ரொம்ப தேவையாக இருக்கும். ஸோ அந்த ஒரு வாட்டர் ஹீட்டர் பார்த்திங்கன்னா வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், சும்மா ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணால் போதும், ஹாட் வாட்டர் அவ்வளோ சூடாக வந்துகிட்டே இருக்குது. ஸ்வாட் என்டர்பிரைஸோட ப்ரொப்ரைட்டர் இருக்காரு. வணக்கம் சார். கொஞ்சம் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க. ஓகே சார். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து சார் தான் வந்து இந்த ஷாப்போட ப்ரொப்ரைட்டரு. ஸோ சார், இப்போ சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு வாட்டர் ஹீட்டர் பண்ணுறேன். அந்த வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டான வாட்டர் ஹீட்டரு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணாதே போதும், பயங்கரமாக தண்ணி வந்துகிட்டே இருக்குது. அது எந்த வகையில் சார், எப்படி அது கொஞ்சம் டீட்டெயில் சொல்கிறீங்களா? இந்த வாட்டர் ஹீட்டர் பொறுத்த வரைக்கும் 19 வருஷத்தில் நிறைய மக்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் நான் புதுசு சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா, ஒரு வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளம்பர் எலக்ட்ரிஷியன் வேண்டாம், வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எங்கே வேணாலும் எடுத்துக்கிட்டு போகலாம். வேறு என்ன நம்ம இமேஜினேஷன் வேணும்? வாங்கினா நம்மளே மாட்டுறோம், நம்மளே எடுத்துக்கிறோம். ஆன் பண்ண 30 செகண்டில் சுடு தண்ணி வரும். இன்னொன்று, மழை காலத்தில் மட்டும் பயன்படுத்தலாம், வெய்ய காலத்தில் கழட்டி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் நீங்களே பண்ணலாம். ஏன்னா ஒன்றுக்கு ஒரு ஆள் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு வீட்டில் 3 பாத்ரூம் இருக்குன்னா கழட்டி மாட்டிக்கலாம் நாமளே. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். டூர் போகிறீங்கன்னா வச்சு எடுத்துகிட்டு ஒரு கோயிலுக்கு போகிறோம், குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க சுடு தண்ணி கொடுப்பாங்க, எந்த நேரம் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ட்ரிங்கிங் பர்பஸுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாங்களா? தாராளமாக. ஃபுட் கேரியர் சர்டிஃபிகேட்டோடு இருக்குது, ஐஎஸ்ஐ இருக்கிறனால தாராளமாக நீங்கள் இது காப்பர் தான் உள்ள கோயிலில் கொடுத்துருக்கோம், குடிக்கிறதுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சூப்பர். ஸோ இது ரேட்டெல்லாம் எப்படிங்க சார்? நாங்கள் மேனுஃபேக்சரர், எந்த மீடியேட்டரும் இல்லை. எம்ஆர்பி இருக்கு 2800 ரூபா. ஹோல்சேல் நாங்கள் கொடுக்குறது 2180 ரூபா. 7 வருஷம் கேரண்டி. 7 இயர்ஸ் கேரண்டி. அந்த 7 இயரில் 2 வருஷத்தில் என்ன ப்ராப்ளம் அந்த காயிலுக்கு வந்தாலும் அதை புதுசாக நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம், காயிலை மட்டும் மாற்றி கொடுப்போம். அடுத்த 5 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணுவோம். இப்போ ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி எனக்கு அன்பாக்சிங் பண்ணி அப்படியே டீட்டெயில்ஸாக அப்படியே எடுத்து அப்படியே டெமோ பீஸ் மாதிரி காட்டி அப்படியே சொல்லிட்டிங்கன்னா சூப்பராக இருந்துடும். எல்லாம் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி தண்ணியில் போட்டு செக் பண்ணி காட்டியே கொடுத்துட்றேங்க நான். சூப்பர். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக வரப்போகுது. ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப முழுமையாக புரியும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் பட்டன் ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், என்னோட பேர் குணசேகரன். ஸ்வாட் என்டர்பிரைசஸ், பெருந்தரோடு, பழையபாளையம், ஈரோடு. ஏன்னா இப்போ வின்டர் சீசன் வந்துருச்சு இல்லையா, ரொம்ப மழை காலம். ஒரு வாட்டர் ஹீட்டரை பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாட்டர் ஹீட்டர். சன் வாட்டர் ஹீட்டர் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், கிட்டத்தட்ட 19 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளம்பர் எலக்ட்ரிஷியன் எந்த ஒரு ஒர்க்குமே தேவையில்லை. ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டுறது கலட்டுறது தான். 24 ஹவர்ஸ் உங்களுக்கு சுடு தண்ணி கிடைக்கும். ஸோ ஒரு 30 செகண்டில் ஆன் பண்ணிங்கன்னா சுடு தண்ணியாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ரேட்டு 2180 ரூபா. ப்ளஸ் இதுலேயே அடிஷ்னலாக ஒரு சுவிட்ச் வச்சது ஒன்று இருக்குது. இன்னொரு மாடல் அது ஒரு 200 ருபீஸ் சேர்த்து வரும். நீங்கள் கொடுக்குற 2180க்கு நாங்கள் 7 இயர் வாரண்டியும் கொடுத்துட்றோம். ஸோ ஐஎஸ்ஐயோடு இருக்கக்கூடியதான் எலமெண்ட்டு தெர்மோஸ்டாட். தண்ணி இல்லைனாலும் ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும். ஸோ அது எப்படி என்னன்றதை நான் உங்களுக்கு எப்படி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் லைக் எப்படி ஹேங் பண்ணுறது ப்ளஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்றது பண்ணி காட்டிடுறேன் நான். இப்போ பாருங்கள், நான் இதை எப்படி உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டிடுறேன் நான். ஸோ இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 kg 200 கிராம் 1.25 கிலோ தான் இருக்கும். கேரி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ பாருங்கள், இவ்வளோ தான் இது. ஸோ ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா இன்னாக்ரேட்டிவாக ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு கீசர். ஜஸ்ட் ஓகேங்களா? இப்போ தெரிகிறது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த நல்லா கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. இந்த இடத்துல ஜூம் பண்ணி நீங்கள் பார்த்துங்க. இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி ஒரு மிரர் மாட்டுற மாதிரி தான். ஜஸ்ட் லைக் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு கம்பி சும்மா பாருங்கள், இந்த மாதிரி மாட்டுறதுனா இப்படி மாட்டி விட்டால் போதும், அவ்வளோதான். இதை வந்து உங்கள் பைப்பில் சொருவிக்கலாம், தண்ணி வர்ற பைப்பில் சொருவிக்கலாம். ஹாட் வாட்டர் இதில் வந்துடும். இதை உங்கள் மேலே கரண்ட்டில் போட்டுங்க. நான் அதை எப்படின்னு உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். நான் கரண்ட்டில் போட்டு செக் பண்ணி காட்டுறேன். நான் பாருங்கள், அன்பாக்சிங் பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ எப்படி நான் லைவாகவே உங்களுக்கு போட்டு காமிச்சிட்றேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடத்த பார்த்தோன்னே நமக்கு ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி தான் ஒரு ஞாபகம் வரும்
அப்படின்னு சொல்லியிருந்தோம். பாருங்கள் இந்த இடத்துல ஒரு ஆணி இருக்குது. சாதாரணமாக செவுத்தில் நீங்களே அடிச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃபோக்கஸ் கம்பி கட்டி தொங்க விட்டிங்கன்னா கூட தொங்க விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் நான் இப்போ ஆணியில் மாட்டிட்டேன். முக்கியமான விஷயம் நீங்கள் செய்கிறது எக்காரணத்து கொண்டும் புதுசாக வாங்கியிருக்கல தண்ணி திறக்காமல் சுவிட்ச் ஆன் பண்ணாதீங்க. சுவிட்ச் ஆன் பண்ணால் அது வாரண்டியில் கிளைம் ஆகாது. பாருங்கள் இப்போ நான் ப்ளக்கை போடலை, தண்ணி திறக்கிறோம், தண்ணி வெளியே வந்துடும். ட்ரெயின் ஜஸ்ட் ஒரு 2-3 ட்ராப் பாருங்கள் வெளியே வர ஆரம்பிக்குது. வெளியே வந்துடணும், தண்ணி வந்துடணும். வந்தோடனே இப்போ நான் தண்ணியை க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ப்ளக்கில் போடுறேன், ஆன் பண்ணுறேன். க்ரீன் லைட் ஆன் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு கரண்ட்டு சப்ளை எடுக்குதுன்னு அர்த்தம். சுடு தண்ணி வர ஆரம்பிக்குது இருக்கும். எதனால் இப்படி அடைச்சிருக்கேன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து கிளைமேட் ரொம்ப கோல்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பைப்பை திறந்து விட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணால் ரொட்டேட்டிங் டைம் கிடைக்காது. அதுக்கு ஒரு அவகாசம் கொடுக்கணும் இல்லைங்களா. ஒரு 30 செகண்ட் கழித்து உங்கள் டேப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா யூ கெட் இமிடியேட்லி ஹாட் வாட்டர். அவ்வளோதான் அதில் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸ்டீம் வரும், ஏன்னா நான் தொட்டால் உங்களுக்கு சுடுதா என்னன்னு தெரியணும் இல்லையா. நீங்களே பார்த்துக்கலாம், அதில் ஸ்டீம் வரும் பாருங்கள், ஆவி வரும். அதனால் எல்லாமே உங்களுக்கு லைவாக இருக்கணும். நானே தொட்டு பார்க்குறேன், சுடுதா என்னன்னு உங்களுக்கு எப்படி பார்க்குறது தெரியும். அதில் பாருங்கள் அந்த ஸ்டீம் வர்றது தெரியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொதிக்க ஆரம்பிக்குது தண்ணி பாருங்கள், ஸ்டீம். ஏன்னா உள்ளே இருக்க தண்ணி வெளியே ஒரு ஸ்டீம் வருது. அப்போ நீங்கள் கரெக்டாக இப்போ வாட்ச் பண்ண டைமிங்லேயே கவுண்ட் பண்ண தெரியும். கரெக்டாக 30 செகண்ட் ஆகிடுச்சு, நல்லா ஸ்டீம் வருது. உங்கள் முன்னாடியே காமிச்சிட்டேன் நான். 30 செகண்டில் சூடு ஆகுதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட்டு தண்ணியை திறந்து விட்றேன். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி வேகத்தில் வந்து தண்ணி வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 500 பேர் உங்கள் டேங்க் தண்ணி காலியாகிற வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா. இப்போ நான் ஒரு டெஸ்டிங்காக என்ன பண்ணுறேன், இந்த பைப்பை க்ளோஸ் பண்ணுறேன். ஏன் க்ளோஸ் பண்ணுறேன்னா மேபி நீங்கள் மறந்துட்டு உங்கள் டேங்க்கில் தண்ணி தீந்துட்டாவோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ண மறந்துட்டாவோ இது ஆட்டோமேட்டிக் வந்து ஹீட் ஆகி ஆஃப் ஆகும். சேஃப்டி சிஸ்டம்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் நல்லாவே கொதிச்சிருச்சு, ஸ்டீம் வருது. எல்லாம் ஃபியூ செகண்ட்ஸ் தாங்க. இப்போ நமக்கு க்ரீனில் இருந்து ரெட் லைட்டுக்கு மாறும். க்ரீன் லைட்லேருந்து ரெட் லைட்டுக்கு மறுபாரு நல்லாவே நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ மிஷின் ஆட்டோமேட்டிக் ஷட் கட் ஆஃப் ஆகிடுச்சு. நீங்கள் 1 வீக் வீட்டில் இல்லைன்னா கூட திரும்பி ஆன் ஆகாது. இதை ஆன் பண்ணோம்னா கொஞ்சம் தண்ணியை திறந்து விட்டு இம்மிடியட்டாக பண்ணுற மாதிரி இருந்தால் தண்ணி வெளியே வந்தோடனே மேலே இருக்க ரீஸ்டார்ட் பட்டனை உடனே அமுத்தாதீங்க. ஒரு 10-30 செகண்ட்ஸ் கழித்து அப்புறம் ஆஃப். ஏன்னா அந்த கோல்டு வந்து கொஞ்சம் இது பண்ணணும், அந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணணும். ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். முதல்ல போகிறப்ப தண்ணியை திறந்துட்டு சுவிட்ச் போடுங்க. யூஸ் பண்ணி முடித்தோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் பைப்பை முடிக்கிங்க. இவ்வளோ தான் விஷயம் இதில். ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்லி முடிச்சிருக்கீங்க. ஸோ சப்போஸ் இப்போ ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட வாங்குற மாதிரி இருந்தாங்கன்னா எப்படி வாங்கலாம், அட்ரஸ் எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறீங்களா? இந்த வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் நான் இனிஷியலியே உங்களுக்கு சொன்னது என்னென்னா 1 கிலோ 200 கிராம் தான் வெயிட்டு. நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவாக இருக்கட்டும், தமிழ்நாடு இருக்கட்டும், எங்கே இருந்தீங்கனாலும் ஈரோடாக இருந்தால் டேரெக்டாக வந்து வாங்கிக்கிங்க. வெளியூராக இருந்தால் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க அப்படின்னா எங்கள் செலவுலேயே கொரியர் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். எங்கள்கிட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்குது. வாட்டர் ஹீட்டருக்கு மட்டும் நாங்களே எங்களுடைய கொரியர் செலவு பண்ணி நாங்கள் வந்து அனுப்பிச்சிடுவோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஒரு 24 ஹவர்ஸில் வீட்டுக்கு வர மாதிரி பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம எங்களுடைய ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறது ஈரோடு பெருந்துறை ரோடு. அதாவது ஈரோட்டில் இருந்து வர்றீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப், பெருந்துறையிலேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி ஸ்டாப், பழையபாளையம் பஸ் ஸ்டாப்லேயே நம்மளுடைய ஷாப் இருக்குது. மேனுஃபேக்சரிங், ஹோல்சேல், ரீட்டைல்னு நாங்களே போட்டிருக்கோம். ஹோல்சேல் பண்ணி கொடுக்குறோம். வாங்க. ஓகே சார். ஸோ ஓகே. ஸோ டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல சந்திப்போம். பாய். தேங்க்யூ.